Daddyma கிச்சன். இன்றைக்கி பெப்பர் சிக்கன் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்துலேயே பெப்பர் சிக்கன் குக்கரில் பண்ண போகிறேன், பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறேன். அடுத்தது 1 ஸ்பூன் ஜீரகம் போட போகிறேன். இப்போ சோம்பு போட்டிருக்கேன். அடுத்தது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இப்போ பெப்பர் 1 ஸ்பூன் போடுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூனு. அடுத்தது வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி போட போகிறேன். தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சிடுச்சு. அடுத்தது மஞ்சத்தூள் போட போகிறேன். அடுத்தது மிளகாத்தூள் போட போகிறேன். போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கன் போட போகிறேன். சிக்கனை போட்டு நல்லா மசாலாவில் பரட்டிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட போகிறேன். இப்போ 2 விசில் விட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணோம். சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்து கிரேவியாக வந்திருக்கு. இப்போ நம்ம இன்னும் ஒரு 5 மினிட் சிம்மில் வச்சுட்டு, கிரேவி நல்லா வந்திருக்கு. சப்பாத்தி அண்ட் தோசைக்கு தொட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.